ஹாய், வாங்க. இன்னைக்கு எள்ளு சாதம் ஜீரா மிளகு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க, எள்ளு சாதத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் சொல்கிற அளவு 2 பேர் எள்ளு சாதம் சாப்பிட்ற அளவுக்கு உண்டான அளவு. ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, அது 2ஆக கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகு, ஜீரகம் தேவைப்படும், அப்புறமா சேர்ப்போம். அரை ஸ்பூன் கருப்பு எள்ளு, அரை ஸ்பூன் வெள்ளை எள்ளு, அப்புறம் கருவேப்பில்லை. ஒரு பேனில் அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற சாமானை அதில் போட்டுக்கிறேன். அதை கொஞ்சம் வறுத்துக்கிறேன். கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறினதுக்கப்புறம் ஒரு 4-5 கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். நெல்லிக்காய் சைஸு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு இஞ்சி போட்டுக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுக்கிறேன். இதை நல்லா வறுத்துக்கிறேன். இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன், இந்த வறுத்த சாமான்களை. இப்போது இதை நம்ம பவுடரை அரைச்சிக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கொரப்பாக நல்லா பவுடரை அரைச்சிக்கலாம். மிளகாப்பொடி பதத்தை அரைச்சினாக்குள்ளே போடும். எள்ளு சாதத்துக்கு தேவையான தாளிப்பை நம்ம கொடுத்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். 2 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். இதை நல்லா வறுத்துக்கிறேன். இதெல்லாம் சிம்மில் வச்சு கம்மியான ஃப்ளேமில் பண்ணுங்கள். அணைச்சதுக்கு அப்புறமா அது மேலே கருவேப்பிலை எல்லாம் தாராளமாக ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதை வறுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போது எள்ளு சாதத்துக்கு தேவையான சாதத்தை ஒரு பவுலில் தனியாக எடுத்துக்கிறேன். இது நான் சொல்கிறது 2 பேர் சாப்பிட்றதுக்கு உண்டான அளவுக்கு உண்டான சாதம் இது. இப்போ சாதம் ஆறி இருக்குது. அதில் நம்ம ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருக்கிற எள்ளு பொடியை அதில் போட்டுக்கிறேன். டைரெக்டாகவே இப்போ இதில் பெருங்காய பொடி கொஞ்சம் தூவிக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா கலரி கொடுங்க. கலர் வச்சு இந்த எள்ளு பொடி ஈவனாக எல்லா சாதத்து மேலேயும் கோட்டாகணும். சாதத்தை சுட சுட பண்ணிங்கன்னா சாதம் அழிஞ்சா மாதிரி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஆற விட்டு பண்ணிங்கனாக்க, ஒரு இளஞ்சூட்டில் பண்ணிங்கனாக்க நல்ல ஈவனாக எல்லாத்து மேலேயும் அந்த எள்ளு பொடி நல்லா கோட்டாகி எல்லா சாதத்து மேலேயும் மொத்த சாதமும் நல்ல கலவையாக அழகாக வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த சாமானை அந்த எள்ளு சாதத்து மேலேயே போட்டுடுறோம். போட்டுட்டு நல்லா மறுபடியும் கலந்து கொடுங்க. அவ்வளோதாங்க, நல்ல ஃபஸ்ட் கிளாஸான எள்ளு சாதம் ரெடி. இதை உங்களுக்கு பருப்பு உசிலியோட உருளைக்கிழங்கு அந்த மாதிரிலாம் தயிர்லாம் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோவிலுக்கு பிரசாதமாகவும் நீங்கள் இது மாதிரி யாருக்காவது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. மிளகு சாத்தும்போதுக்கு மிளகு ரசத்துக்கு தேவையானது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளியை ஊற வச்சு கரைச்சி புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் மஞ்சப்பொடி, தக்காளி, கருவேப்பில்லை 3ஐயும் போட்டு அதை அடுப்பில் கொதிக்க விடுங்க. இப்போ மிளகு ரசத்துக்கு தேவையான சாமானை நம்ம வறுத்துக்கணும். அதுக்கு துவரம்பருப்பு 1 ஸ்பூனு, அதுக்கப்புறம் மிளகு 1 ஸ்பூனு, அப்புறம் 2 துண்டு இஞ்சி, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பில்லை,
ஜீரகம் தேவைப்படும், 1 ஸ்பூன் ஜீரகம் தேவைப்படும். அதை வந்து நம்ம லாஸ்ட்டில் வறுத்து அந்த ப்ரௌனிஷாக மாறினதுக்கப்புறம் தான் வறுக்க போகிறோம். ஸோ இதில் இது மட்டும் இருக்குது, இன்னும் ஜீரகம் சேர்க்கலை, இனிமேல் தான் சேர்க்க போகிறேன். இந்த ஜீரா மிளகு ரசத்துக்கு நல்லெண்ணெயை விட நெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு 3/4 முட்டை நெய் மட்டும் சேர்த்துக்கிறேன். அதில் நெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த எடுத்து வச்சுருக்கிற சாமானை, மிளகாயை தனியாக எடுத்து வச்சுருக்கிற சாமானை அதோடு சேர்த்துருங்க. மிளகாயை முதல்லையே சேர்த்திங்கன்னா கருகிடும். அதனால் லாஸ்ட்டாக அது ப்ரௌனிஷாக மாறினதுக்கப்புறம் மிளகாயை சேர்த்தா கூட போகிறோம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன் நான். அந்த பருப்பு வந்து துவரம்பருப்பு வந்து ப்ரௌனிஷாக மாறுற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஒரு ப்ரௌனிஷாக மாறினதுக்கப்புறம் இப்போது இந்த 2 பட்டை மிளகாயை சேர்க்குறேன். இப்போது நல்லா தாராளமாக 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்க்குறேன். இப்போது அதில் நல்ல தாராளமாக ஒரு 1/2 கைப்பிடி கருவேப்பிலை சேர்க்குறேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க. 1/4 டீஸ்பூன் தேங்காய் சேர்த்திங்கன்னா வாசனையாக இருக்கும் ஜீரா மிளகு ரசம். அதையும் சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கிறேன். இப்போது வறுத்துருக்கிற இந்த சாமானை ஒரு மிக்ஸி ஜார் கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை நல்லா ஆற வச்சு நம்ம அரைக்கிறோம். இப்போது இதை நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைப்பட்டாலே போகும் ஜீரா மிளகு ரசத்துக்கு. இப்போது சாத்துமுது வந்து நல்லா கொதிக்கிறது மிளகு சாத்துமுதுக்கு. இப்போ வந்து அதில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். அதில் 1 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிளறி கொடுங்க. இதை நல்லா கிளறிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த ரசப்பொடியை நம்ம அதில் அப்படியே சேர்த்துடுறோம். அவ்வளோதாங்க, ஜீரா மிளகு ரசம்